அதிகமான இருமலும் மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கும் பொழுது இந்த K27 சொல்லக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட் செய்யுங்க. நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த K27 சொல்லக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இந்த தொண்டைக்குழி கீழே பார்த்தீங்கன்னா காலர் போன் இருக்கு. இந்த காலர் போன் மேலே தான் அந்த K27 சொல்லக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்கு. நம்முடைய இந்த தொண்டைக்குழியிலிருந்து இந்த காலர் போன் மேலே இப்படி 2 விரல் வச்சுங்க. இந்த 2 விரல் தள்ளி இருக்கக்கூடிய இந்த காலர் போன் மேலேயே இந்த K27 சொல்லக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட் 2 பக்கமும் இருக்கு. இந்த K27 சொல்லக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட் நம்ம 3லிருந்து 5 நிமிஷம் இப்படி அக்குப்ரெஷர் செய்யும் பொழுது அதிகமான இருமலும் மூச்சு விடுதல் சிரமமும் நல்லபடியாக கட்டுப்பட ஆரம்பிக்கும். இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை எல்லாரும் செய்து நலம் பெற கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.